இந்த 2026 இந்த மகர ராசியினுடைய நிலை என்ன? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இவங்க ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல இருந்து வெளியில் வந்திருப்பாங்க. இப்போ வேலை தேடுதல் இவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். பயப்பட வேண்டாம். அந்த வேலை இவர்களுக்கு இந்த நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கும். இல்லை வேற ஒரு ஆஃபரிங் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இவர்கள் உழைப்புக்குரிய நபருங்க. தன்னுடைய அழகையோ தன்னை அழகுபடுத்திக்கிறதுலையோ பெரிய நாட்டம் காட்ட மாட்டாங்க. காலால் விட்ட வேலையை கையால் செய்யக்கூடிய நண்பர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அப்போ இவர்கள் அந்த அளவுக்கு இறங்கி செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. அதே போல இவர்களும் இந்த பூமி, இடம், வண்டி, வாகனம் இதிலெல்லாம் கொஞ்சம் ஈர்ப்பு இல்லைன்னா எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு நிறைவேறதுக்கு உண்டான ஒரு கால அளவுகள் தான். அப்போ இந்த மகர ராசி ஓரளவுக்கு சாதகமான ராசி, 170% சாதகம் அப்படிங்கிறத அங்கே சொல்லலாங்க. அப்போ இவங்க கையிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இவர்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல் இவர்களுடைய குலதெய்வ வழிபாடை இவங்க ரொம்ப முக்கியமாக வழிபட வேண்டியது ரொம்ப அவசியங்க.